ஹாய் ஹலோ பெபிள்ஸ் வியர்ஸ். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு கேட்டிங்கன்னா ஊட்டிலேருந்து ஒரு 23 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கேன். இது வந்து டூரிஸ்ட் ஸ்பாட் தான். வாட்டர் ஃபால்ஸு, போட் ஹவுஸு இதெல்லாம் இருக்குது. இதுக்கு நேம் வந்து பார்த்திங்கன்னா பைக்காரா. இதாங்க பைக்காரா போட் ஹவுஸ் இருக்குது. நான் அது உள்ள என்ட்ரன்ஸ்லேருந்து தான் பேசிகிட்டு இருக்கேன். வாங்க உள்ளே போய் வாட்டர் ஃபால்ஸ் பார்ப்போம், அடுத்து போட் ஹவுஸும் பார்ப்போம். ஃபாலோ மீ. இதுதாங்க என்ட்ரன்ஸு. இது அப்படியே உள்ளே போகலாம். வாங்க. அப்படியே ஒரு 300 மீட்டர் இருக்குங்க இங்கேருந்து. 300 மீட்டர்னு போர்டில் போட்டிருக்கு. ஸோ நல்ல கூல் சில்லாக இருக்கு. அப்பா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஓப்பனிங் டைம் வந்து 8:30 போல் இருக்குது. 8:30 டு ஈவினிங் வந்து 5:30. இது அன்சீசனு. சீசன் டைமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து 6 o'clock வரை ½ hour எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க சொன்னாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்றுலாம் செம மழைங்க ஊட்டியில், சரியான மழை. நைட்டு ஃபுல் மழை. இன்றைக்கி காலையில் எப்படி மழை நிற்காதான்னு நினச்சோங்க. நல்ல வேலை நின்றுச்சு. நம்ம வந்துட்டா நிப்பாட்டிடுவோம்ல. காலைல பஸ்ஸில் தான் வந்தோம். அது ஒரு பஸ்ஸில் வந்தோம்னா ஏன்னா ஒரு புதுமையான ஒரு அனுபவமாக இருக்குன்னு தான் பஸ்ஸில் வந்தோம். ஸோ டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 9:50 ஆகுது. அது 3/4 மணி தான் வந்துட்டோம். இங்கே வந்து டிஃபன் பண்ணணும். டிஃபன் பண்ணிவிட்டு அப்படியே வந்தோம். வாங்க. வாட்டர் ஃபால் சவுண்டு கேட்குது இங்கோய். இப்போ உள்ள என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க. வாங்க டிக்கெட் கவுண்டருக்கு போவோம். வாங்க. இதான் ஓப்பனிங் டைம் 8:30 டு க்ளோசிங் டைம் 5:30 PM போட்டிருக்கு. சார் 2 அடல்ட்ஸு. இந்த கேமரா சார். இது என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு 40 rupees. கேமரா 20, எங்களுக்கு 2 பேருக்கு 20. ஃபாலோ மீ. ஒரு உள்ளே வந்து அதை பார்க்கும்போதே அந்த லேக் மாதிரி இருக்குது பாருங்கள். அது ஒரு நல்ல ஒரு மனசுக்கு அப்படியே குதூகூலமாக இருக்கும். நல்ல கிளைமேட்டு, நீங்களாம் ஃபார்மோட வாங்க. நீங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். நல்ல ஒரு அமைதியான இடம், ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இன்னும் கீழே போகணும். பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. இது பார்க்கும்போது அப்படியே மனசெல்லாம் ஆனந்தம் சொல்கிறாங்களே, அது இதான் போல இருக்குங்க. பாருங்க. அதோடைய ஓசையும் மனசுக்கு அப்படியே ஒரு இனிமையாக இருக்கு. ரொம்ப பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, அந்த மாதிரி இருக்குங்க. கிளைமேட்டும் நல்லா ஒரு கையை வந்து பாக்கெட்டில் தான் வச்சுக்கும் போது அவ்வளோ நல்லா சின்ன கூலிங்காக இருக்குது. நல்லா இருக்கு. நீங்களும் வந்து பாருங்கள், எங்கள் ஃபேமிலியில் வந்து பாருங்கள். பைக்காரா ஃபால்ஸை நல்லா பார்த்து ரசித்தாச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வாங்க அவுட்டர் வந்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம போட் ஹவுஸ் போவோம். வா, போட் ஹவுஸ் வந்து இங்கேருந்து 2 கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து போட் ஹவுஸ் போனால் இங்கே ஒரு ஜீப் இருக்குது. இது வந்து 300 கேட்குறாங்க. பார்ப்போம் என்னன்னு பேசி பார்ப்போம். இங்கேருந்து உள்ள எத்தனை கிலோமீட்டர் சார்? இப்போ இங்கே இப்போ இது ஒரு இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்? அங்கேருந்து ஒரு 1.5 ஆமாங்க. அப்போ 1 கிலோமீட்டர் இதில் இருந்து இதுலேருந்து 1 கிலோமீட்டர். நல்ல வேலை நேற்றெல்லாம் செம மழை. ஊட்டிங்களா சார்? ஊட்டி மலைங்களா? செம மழை. இங்கே மழை இல்லையா? இங்கே லேசாக தூதல் கொஞ்சம் ஒரு நாள். மதியானம் இப்போ ரெஸ்ட் டைம் வந்தால் நீங்கள் வரமாட்டீங்க கூப்பிட்டாலும்? இல்லை சார், வரமாட்டேன். அதான் வந்து என்னன்னா எப்படியும் ஒரு அரை நேரம் எனக்கு போயிடும். அரை நேரம் போயிடும். அதில் நான் டிக்கெட் வாங்குறதுக்கே வந்து ஒரு அரை மணி நேரம் வைங்க. டிக்கெட் வாங்குறதுக்கு அரை மணி நேரம். நீங்கள் க்யூவில் போய் நிற்கிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம்னா வைங்க. அப்புறம் திருப்பி நீங்கள் போட்டிங் போகிறதுக்கு 20 நிமிஷம். 1 மணி நேரம். அதனால இப்போ ஃப்ரீயாக இருக்கிறனால வர்றீங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் லீவாக இருந்தால் நான் வருவேங்க. இல்லைன்னா சம்சாரம் ஈபி டிபார்ட்மெண்ட். ஓ அப்படியா? சரி சரி சரி. இது சும்மா தானே இருக்கும் வீட்டில். நானும் கூட சம்சாரத்துக்கு கூடவே போயிடுவாங்க. சரி, ரீடிங் எடுத்துருவாங்க. ஓ அப்படியா? சரி சரி. அது கூடலூர் டெப்டேஷன் போட்டுங்க சார். நீங்கள் கூடலூருங்களா? இல்லை நாங்கள் இருக்கிறது இங்கே தான் பைக்கார தாங்க. சரி சரி. வேலை இங்கே தான் ஒரு 7 வருஷம் செஞ்சுட்டு இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா மரம், தைல மரம். நீலகிரி தைல மரம். வா, ஆனால் ஸ்மெல்லே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சார் என்ன இங்கே இந்த பணம் காசு மட்டும் கொஞ்சம் வசதி கம்மி. இல்லை பணம் காசு இல்லை, மனுஷன் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். காத்தோட்டம். ஃபோட்டோ சொன்னாச்சு. சாரல் மழையாக தூரிட்டு இருக்கு. வேறு சாரல் மழையாக இருக்குது. இங்கே வேறு நான் அப்படியே மழை அடி. உள்ளே போய் பார்ப்போம். அப்படியே போட்டுக்கு போகிறோம். போட்டுக்கு போயிட்டு நாங்கள் ஆல்ரெடி வந்து 10 சீட்டர்ஸ் போட்டில் உட்காந்துருக்கோம். ஆக்சுவலாக ஓப்பனிங்கில் தான் வந்து ஜாக்கெட் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் தானே. அவரே வீடியோ போட்டிங் போயிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து யூக்கலிப்டஸ் லீஃபுங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த போட் ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது எல்லாமே யூக்கலிப்டஸ் இது. கொஞ்சம் வேட்டில் இருக்கு சார். வேற வேட்லைன் வாங்க சார். ஓ வேட்லைன். இந்த பக்கத்தில் சின்ன மரம் இருக்குங்களா? ஓ சரி. அந்த பக்கம் பெரிய மரம் நிற்கிது பாருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். இலை விட்டுட்டு. ஆமாம் ஆமாம்மா. அது வந்து வேட்லைன் வாங்க சார். வேட்லைன் வாங்க. இது வந்து யூக்கலிப்டஸ் வாங்க. ஓகே ஓகே ஓகே. இது பார்த்தீங்கன்னா இந்த இலை இது முத்துன இலைங்களா? இது எலசு. கீழே கொட்டி கிடக்குது பாருங்க சார். எங்க எது எடுத்துக்காமீங்க சார். சரி இதா இதா இதில் தான் உங்களுக்கு தைலம் அதிகமாக வருங்க. ஓ இதில் வந்து தைலம் அதிகமாக வரும், இதில் கம்மியாக வரும். இது கம்மியாக வரும். ஏன்னா வந்து இது வந்து இலசாச்சு, இது முத்துனது. இது எப்படி கசக்கி, இது எப்படி கசக்கணுமா? இல்லை சார், இது வந்து ஒரு பெரிய பேரல் சார். ஓ அந்த பேரல் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட குக்கர் மாதிரிங்க. குக்கர் எப்படி இப்போ பொருள். ஆமாம் ஆமாம் ஆமாம். ரைட்டு ஓகே ஓகே. அது ரைட். ஒரு பைப் வச்சு கீழே கொண்டு போவாங்க. லிக்விடாக வரும்போது இது கீழே கொண்டு போய் ஒரு பச்சை தண்ணி வச்சு போங்க, ஒரு பெரிய பேரல். சரி. அந்த பேரலுக்குள்ள அந்த பைப் சுற்றி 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 வருங்க, சுற்றி போடானுவாங்க. அந்த என்ன ஆகும்னா ஆவி வந்து கூல் பண்ணுவாங்க. ஓ சரி. கீழே ஒரு படி ஒன்று வச்சிருப்பாங்க. சரி சரி. தண்ணியும் தைலமும் கலந்து வருங்க. ஓ தண்ணி வெயிட்னால அடியில் அப்படியே போயிட்டே இருக்கும். போயிட்டே இருக்கும். மேலே. ஓ சூப்பர். வந்து அப்படியே இருப்பாங்க. ஓகே ஓகே சார். ஓகே தேங்க்ஸ் சார்.
இப்போ இது வந்து எலசு. இப்போ இது அப்படி இதையும் கசக்கலாமா? எப்படி பிச்சு கசக்கலாமா? இப்போ ஸ்மெல்லு பாருங்க. நல்ல ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குது. நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ஃப்ரீ ஏரு, நல்ல ஸ்மெல், யூக்கலிப்டஸ் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஓகே, வாங்க போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.